Hare Krishna devotees, எல்லாருக்கும் வணக்கங்கள். Hare Krishna Malati Mataji. Hare Krishna Malati Mataji, Nivedita Mataji, அப்புறம் ரேவதி Mataji. Pranams. Hare Krishna Mataji, Pranam Mataji. Hare Krishna, Hare Krishna. Okay, நம்ம வைஷ்ணவ எத்திகேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதுல ட்ரெஸ் கோட் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதை அப்படியே நம்ம இப்போ கண்டினியூ பண்ணிடலாம். வைஷ்ணவ உடை பார்த்துருக்கோம். இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, வைஷ்ணவ ஃபிலாசபி பார்த்துருக்கோம். அது எப்படி நம்ம வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்றதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து ரெக்ரியேஷன் எப்படி இருக்கணும், அப்புறம் நம்ம வந்துட்டு வெளியில எப்படி நம்ம பிஹேவ் பண்ணணும். வைஷ்ணவர்கள் அப்படின்னா அந்த அடையாளம், கிருஷ்ணரை ரெப்ரசன்ட் பண்றோம் இல்லைங்களா, அவங்களோட டிவோட்டிஸ் நம்மலாம். அப்போ அந்த அந்த நிலை எப்படி இருக்கணும், டெம்பிள் எப்படி நம்ம வந்துட்டு இருக்கணும், எல்லாத்தையும் எப்படி பழகணும், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். மரியாதை எப்படி செலுத்தணும், அப்புறம் பிரசாதம் சேவா நம்ம எப்படி நமக்கு சர்வ் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா என்னென்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், பிரசாதம் நம்ம எப்படி ஹானர் பண்ணணும், இதெல்லாம் நம்ம நல்லபடியா பார்த்தோம். பிரசாதத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வைஷ்ணவ உடை அப்படின்றத பத்தி தான் நம்ம போன வாரம் பார்த்தோம். ஐ மீன் மண்டே அன்னைக்கு நம்ம பார்த்தோம். அதுல வந்துட்டு அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த ரெக்ரியேஷன் பத்தி நம்ம பார்த்தோம். பொழுதுபோக்கு அம்சம். பொழுதுபோக்கு அம்சம் கூடாதுன்றது கிடையாது, ஆனா பொழுதுபோக்கு அம்சம்ன்றது பகவான் ரிலேட்டடா இருக்கணும். ஏன்னா பகவான் வந்து ரொம்ப நல்ல ஜாலியா என்ஜாய் பண்றவங்க இல்லைங்களா. அதுவும் நிறைய விளையாட்டு கேளிக்கைகள் இதெல்லாம் உண்டு. அப்ப அந்த மாதிரி பகவான் ரிலேட்டடா நம்மளும் வந்து பொழுதுபோக்கு அம்சங்களை நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத பார்த்தோம். அந்த மாதிரி ஈடுபடுத்தும் போது நம்ம கிருஷ்ணரோட நம்ம வந்து அந்த பொழுதுபோக்குகள்ல கலந்துக்கிற மாதிரி, எப்படி பிரசாதம் பகவானோட நம்ம வந்துட்டு எடுத்துக்கிற மாதிரி, கோபிஸ் கூட நம்மளும் எடுத்துக்கிற மாதிரி உணர்வோடு எடுத்துக்கிறோமோ அதோட மகத்துவத்தோட, அதே மாதிரி கேளிக்கைகள்லயும் நம்ம வந்துட்டு ஈடுபடலாம். ஆனா அது கிருஷ்ண உணர்வுல இருக்கணும் அப்படின்றதுதான் கொள்கையே. அதுதான் இல்லைங்களா. எப்பயும் பகவானை நினைச்சிட்டே இருக்கணும். கொள்கையை நம்ம நல்ல மனசுல பதிய வச்சுக்கணும். எப்பயும் பகவானோட நினைவுல இருக்கணும். பகவானை மறக்க கூடாது. பகவானை மறக்கிற விஷயங்கள்ல இருந்து நம்ம விலகி இருக்கணும். இதுதான் கொள்கை. அப்படி இருக்கும்போது ஆனா இந்த சூதாட்டம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது. ஏன்னா அதெல்லாம் பாப செயல்ல வந்துடும். அதனால அதுல எல்லாம் நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த ஜடவுலக விஷயங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா இந்த செய்தித்தாள்கள், திரைப்படங்கள் இதெல்லாம் நம்மளோட கான்சியஸ்னஸை டிஸ்டர்ப் பண்ணும், இம்பியூர் பண்ணும், தேவையில்லாத சஞ்சலங்களை நமக்கு கொடுக்கும் இல்லைங்களா. அதனால அதுல இருந்து நம்மள விலக்கிக்கணும். அதை விட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஒருவனாலும் புது புது அர்த்தங்களை கொடுக்கும், நம்மளுக்கு பரமானந்தத்தை கொடுக்கும், ஆன்மீகத்துல முன்னேற்றத்தை கொடுக்கும், நம்ம கிட்ட உள்ள அனர்த்தங்களை போக்கும், அதுக்கப்புறம் நம்மள பியூரிபிகேஷன் பண்ணும் இல்லைங்களா. ஏற்கனவே செஞ்ச பாபங்கள் தொலையும், அனர்த்தங்கள் போகிறதுனால இனிமே பாபங்கள் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆன்மீகத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், பிளிஸ்ஃபுல்னஸ் கொடுக்கும். மாதாஜி, கிருஷ்ணா சித்ரா மாதாஜி, பிரணாம்ஸ். அங்க என்ன உங்களுக்கு குளிர்தா?
எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவங்க பாடம் நடத்திட்டு இருக்காங்கல்ல. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் தான் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பகவத்கீதை பாகவதம் வாசிக்கிறதுனால, பகவானோட விஷயங்களை நம்மளை ஈடுபடுத்திக்கிறதுனால இந்த அம்சங்கள்லாம் நமக்கு வரும். சரிங்களா? பாபங்கள் ஏற்கனவே செஞ்சது தொலையும், அனர்த்தங்கள் போகும். அதனால நம்ம திரும்பி பாபங்கள் பண்ண மாட்டோம். பரமானந்தம் ஏற்படும். ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம அடைய வேண்டிய இலக்கை நம்ம நல்லபடியா அடைவோம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம என்ன பண்ணணும், எப்பயும் நம்ம ஈடுபடுத்திக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்ல. அதை விட்டுட்டு இந்த ஜடவுலக விஷயங்கள் இதுல நம்மள ரொம்ப ஈடுபடுத்திக்காம இருக்கணும். சும்மா அந்த ஒரு சுத்தி என்ன நடக்குதுன்றது ஒரு ஹிண்டா நம்ம தெரிஞ்சுக்கலாமே தவிர, ஏன்னா நம்ம ரொம்ப அதுல ஈடுபட்டு நம்ம நாள் ஃபுல்லா அதே பாக்குறதுனால நம்ம எதுவும் போய் மாற்றம் செய்ய போறது இல்லை இல்லைங்களா? அதனால அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அந்த அளவு கொடுத்துட்டு நம்மளால அதுல ஏதாவது உதவி செய்ய முடியும் கஷ்டப்படுறவங்களுக்குன்னா நம்ம அவசியம் நம்ம பண்ணலாம். அதனால அப்புறம் வைஷ்ணவ உடை, வழக்கமான உடை அப்படின்போது இதுல நம்ம பிரதானமா என்ன பார்த்தோம் அப்படின்னா, உடைன்றது இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது கிடையாது. அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடை அணியிறது தவறில்லை அப்படின்றத பிரபுபாதா குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு அமெரிக்கன் மாதிரி ட்ரெஸ் பண்ணலாம், ஆனா அந்த உணர்வுன்றது கிருஷ்ண உணர்வா இருக்கணும் அப்படின்றது. ஏன்னா ஒரு சன்னியாசி அந்த உடைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு கமண்டலம் அந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் போயிட்டு நம்ம வந்து ப்ரீச் பண்ணணும், அதே மாதிரி நம்ம வந்துட்டு புக் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பண்ணணும் அப்படின்னும் போது சுத்தி எல்லாரும் அங்க இருக்கும்போது அவங்களுக்கு அந்த உணர்வு, அந்த சந்நியாச உடையோட அந்த மகத்துவம் எதனால அப்படிலாம் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரியாம இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பாண்டிங் ஏற்படாது. நம்ம கிட்ட இருந்து அவங்க விலகி போவாங்க, இல்லைன்னா நம்மள ஏதாவது டீஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது அசௌகரியங்கள் ஏற்படும். அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு பொது இடத்துக்கு போறோம், கோயில்லன்னா நம்ம ஸ்ட்ரிக்டா வைஷ்ணவ உடையில தான் போகணும். ஆனா வெளி இடத்துல நம்ம ப்ரீச் பண்றதுக்கோ இல்ல புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கோ எல்லாம் போறோம் அப்படின்னா நம்ம வந்து வைஷ்ணவ உடையை நம்ம அணியணும் அப்படின்றது கிடையாது. நார்மலா அந்த எல்லாரும் எப்படி இருக்காங்களோ சகஜமா அதே மாதிரி நம்ம ஒரு அமெரிக்கன் உடையில கூட நம்ம போகலாம். ஆனா உணர்வு மட்டும் எப்படி இருக்கணும், கிருஷ்ண உணர்வுல நம்ம இருக்கணும். போறது எதற்காக, எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தி கொடுக்கறதுக்காக, புக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றதுக்காக. அந்த நிலை நமக்கு ஸ்திரமா இருக்கணும் அப்படின்றத நம்ம இதுல உள்ள பேராகிராஃப்ல நம்ம பார்த்தோம். ஆனா அதுக்காக வைஷ்ணவ உடை என்னன்றது தெரிஞ்சுக்காம இருக்கக்கூடாது. அதை நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம கோயிலுக்கெல்லாம் போகும்போது அவசியம் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். அந்த வகையில தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம போன வாரம் மண்டே பார்த்தோம் லாஸ்ட் கிளாஸ்ல. இப்ப வந்து மற்றவர்களின் ரசனைக்கேற்ப உடை அணிவும் உண்பவரின் ரசனைக்கேற்ப உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறதும் தப்பில்லை அப்படின்றத நம்ம இதுல இருந்து நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம வாசிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா புஷ்பா மாதாஜி. பிரணாம்ஸ். பிரணாம்ஸ் மாதாஜி. நான் முதல் வாசிச்சிடறேன் மாதாஜி, அப்புறம் நெட்டு கிடைக்காம போகுது எனக்கு. ஹரே கிருஷ்ணா. அவசியம் மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. மங்களாச்சரண் வாசிச்சிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கோமதி மாதாஜி. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामज्ञं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपातान् सहन ललिता श्रीविशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம
வைஷ்ணவ எத்திகேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வைஷ்ணவ உடை அதை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இப்போ மற்றவர்கள் ரசனைக்கேற்ப இதுல நம்ம கண்டினியூ பண்ணணும். ஹரே கிருஷ்ண புஷ்பா மாதாஜி, வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஸ்கிரீன் ஓகே தெரியுதுங்களா? ஓகே மாதாஜி, தெரியுது ஆ, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, அடுத்த தடவை நான் படிக்கிறேன். நான் 2-3 வாரமா நான் படிக்கவே இல்லை, அது சரியா வரலன்னு. இன்னைக்கு நான் படிப்பேன். நான் படிச்சிருக்கேன், அப்புறம் நீங்க படிக்க எனக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. வாசிச்சு மற்றவர்களின் ரசனைக்கேற்ப உடை அணியவும் உண்பவரின் ரசனைக்கேற்ப உணவுப் பொருட்களை அழியுங்கள். பிறர் ரசனைக்கு ஏற்ப ஆடையும் உண்பவரின் ரசனைக்கேற்ப உணவுப் பொருட்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கருத்து. எனவே இந்த மாதிரியான ஆடைகள் பலரை கவரும் என்று நீங்கள் நினைத்தால் அந்த வகையில் நீங்களே உடுத்திக் கொள்ளலாம். ஆனால் எங்களின் உண்மையான உடை திலகாவும் சிக்காவும் தான் அங்கே எப்போதும் இருக்கும். ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம், ரக்தக், லண்டன், 25 செப்டம்பர் 1969. என் கருத்துப்படி வைகுண்டத்தில் இருந்து வரும் தேவதைகள் போல தலையில் உள்ள அங்கிகளையும் கொடிகளையும் கைவிடுமாறு கேத்தானந்தா உங்களுக்கு அறிவுரை கூறுவதை கேட்டு நான் மிகவும் வருந்துகிறேன். தயவு செய்து இந்த அஜாக்கிரதையை நிறுத்துங்கள். நான் கோத்தானந்தாவை அப்படி செயல்படும்படி ஒருபோதும் அறிவுறுத்தவில்லை. என் கருத்துப்படி சுத்தமான மொட்டை அடித்த பிரம்மச்சாரிகளும் காவி அங்கி அணிந்த கிரகஸ்தர்களும் வைகுண்டத்தில் இருந்து வரும் தேவதைகளைப் போல் இருக்கிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதா எழுதிய கடிதம், தாமோதரா, அக்டோபர் 13, 1967. அடுத்து ஹரே கிருஷ்ணா. திலகம். வைஷ்ணவத்தின் முக்கிய அம்சங்கள். சொசைட்டி உறுப்பினர்கள் நல்ல அமெரிக்க மனிதர்களைப் போல உடை அணிந்தால் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் ஒரு பக்தன் திலகத்தையும் தலைப்பையும் கொடியையும் கழுத்தில் மணிகளையும் தவிர்க்க முடியாது. இவை ஒரு வைணவத்தின் இன்றியமையாத அம்சங்கள். ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம், பிரம்மானந்தா, கல்கத்தா, 14 அக்டோபர் 1967. எல்லா பக்கங்களில் இருந்தும் இறைவனால் பாதுகாக்கப்படுகிறது. நெற்றியில் உள்ள திலகங்கள் மற்றும் உடலில் மற்ற பாகங்கள் ராதாகிருஷ்ணர் கோயில்களின் அடையாள பிரதிபலிப்பாகும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், நம் உடலில் எல்லா பாகங்களிலும் திலகங்களை குறிப்பதன் மூலம் நாம் எல்லா பக்கங்களில் இருந்தும் இறைவனால் பாதுகாக்கப்படுகிறோம். ஒரே நேரத்தில் திலக குறியிடுவது ஒருவரை வைஷ்ணவர் என்று அழைக்கிறது. எனவே அவை மணிகளைப் போலவே அவசியம். ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம், தயானந்த, நந்தராணி மற்றும் உத்தவா, டெல்லி, 20 செப்டம்பர் 1967. திலகம் இருக்க வேண்டும், அதுதான் நம் வர்த்தக முத்திரை. பிரபுபாதா, மேலும் நல்ல உடையில் செல்லுங்கள், ஏனென்றால் மக்கள் சொரூப தாமோதர உடைகளில். பிரபுபாதா, உடையில் ஆம், நீங்கள் முதலில் ஆடையை பெறுவீர்கள், பின்னர் முகவரியை பெறுவீர்கள், சிரிப்பு. ஆனால் திலகம் இருக்க வேண்டும். நீங்கள் புதுமையான மனிதர்களைப் போல உடை அணிகிறீர்கள், ஆனால் திலகம் இருக்க வேண்டும், அதுதான் நம் வர்த்தக முத்திரை. ஸ்ரீல பிரபுபாதர் அரை உரையாடல், மார்ச் 31, 1977, பம்பாய். அஸ்ரியா மாதாஜி. அவர் விண்வெளி கப்பலில் சவாரி செய்து எனது இருப்பிடத்திற்கு செல்கிறார். திலகம் அணிந்தவர் எங்கு இறந்தாலும் பரவாயில்லை, அவன் சண்டாளனாக இருந்தாலும் விண்வெளி கப்பலில் ஏறி என் இருப்பிடத்திற்கு சென்று வழிபடுகிறான். திலகம் அணிந்த ஒருவர் யாரோ ஒருவரது வீட்டில் உண்ணும் போது அவருடைய 20 தலைமுறையினரை நான் நரகத்திலிருந்து விடுவிப்பேன். பிரம்மாண்ட புராணம், பஞ்சரத்ன பிரதிபா. அம்பரீஷ் மகாராஜா மிகப்பெரிய பாவ செயல்களில் இருந்து விடுபட கோபி சந்தனத்துடன் திலகம் அணிபவரை பாருங்கள். மகரிஷி கௌதமர், பத்ம புராணம். திலகம் என்றால் வெற்றி என்பது ஆளுமை. ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய கடிதம், திலகம், எவ்லின், லாஸ் ஏஞ்சல்ஸ், 5 ஜூலை 1971. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வைஷ்ணவ உடைகள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால உடை அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. டெம்பிள்ல கண்டிப்பா நம்ம ரூல்ஸ் படி தான் உடை அணியணும். ஆனா ஒரு கிரகஸ்தர்கள்னா என்ன மாதிரி இருக்கணும், ஒரு பிரம்மச்சரினா சன்னியாசினா எப்படி இருக்கணும், அந்த உடையில தான் இருக்கணும்.
ஆனா நம்ம வெளியில போறோம் ப்ரீச்சிங்காக, இல்லைன்னா வேற விஷயத்துக்காக நம்ம போறோம், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல வேற சேவைகளுக்காக போறோம்னா நம்ம அப்போ ட்ரெஸ் கோட ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கோம். அப்ப இங்க வந்து பிறர் ரசனைக்கேற்ப ஆடையும் உண்பவரின் ரசனைக்கேற்ப உணவுப் பொருட்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கருத்து. எனவே இந்த மாதிரியான ஆடைகள் பலரை கவரும் என்று நீங்கள் நினைத்தால், என்ன மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன மாதிரி நம்ம போனா அங்க வந்து நம்மள வந்து நம்ம பேசுற அந்த விஷயங்கள், அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் நம்மள நல்லபடியா சொல்ல முடியுமா, அந்த மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன்ல தான் நம்ம போகணும். அதே மாதிரி உணவுன்னும் போதும் சிலவங்களுக்கு இந்தியன் ஃபுட் வந்து பிடிக்கும், சிலவங்களுக்கு பிடிக்காது. அப்படின்னும் போது நம்ம இப்போ வெளியில எல்லாம் போறோம் பிரச்சாரத்துக்கு, அங்க பிரசாதம் சேவை அப்படின்னா அந்த கண்ட்ரிக்கு அவங்க என்ன உணவு எடுத்துப்பாங்களோ அதை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு நல்லபடியா ஆனியன் கார்லிக் இல்லாம நம்ம வந்து நல்லபடியா அவங்களுக்கு அதை நம்ம கொடுக்கணும். ஆனா நம்ம இந்தியன் ஸ்டைல்ல தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி இல்லாம அந்த கண்ட்ரிக்கு ஏத்த மாதிரி அந்த உடை, அந்த உணவு, அதை வந்து நம்ம வந்து கொடுத்து அந்த நிலையில நம்ம என்ன பண்ணணும், அவங்கள திருப்தி பண்ணணும். அவங்க ரசனைக்கேற்ப ஆடையும் அந்த உணவின் ரசனைக்கேற்ப உணவுப் பொருட்களும் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு எப்பயுமே அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மள அகாமடேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ண உணர்வை நம்ம எல்லாருக்கிட்டையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். மொத்தத்துல எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா கிருஷ்ண உணர்வை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறது தான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, திலக்கமும் ஷிக்கான்றது இந்த பின்னாடி இருக்கும் இல்லைங்களா, வச்சுப்பாங்க இந்த பிராமணர்கள்லாம், அதுதான். அதுவும் வந்துட்டு அவசியம் இருக்கணும். அது ஜிட்டு அது வந்து கொஞ்சமா எஸ் மாதாஜி. அது வந்து இப்ப கோயில் எல்லாம் இருக்கிறாங்க பிரீஸ்ட்னு அவங்க வந்து கொஞ்சம் நீளமா கூட வச்சிருப்பாங்க. ஆனா வந்து இப்ப வெளியில ஆபீஸ்க்குலாம் போறவங்க டபுள் இனிஷியேஷன் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஓரளவுக்கு அது வந்துட்டு வச்சிருக்கணும். ஃபுல்லா வந்துட்டு அந்த ஷிக்கா இல்லாம இருக்கக்கூடாது. ஓரளவுக்காவது அவங்க வந்து அதை வந்து வச்சிருக்கணும், ஷிக்கா வச்சிருக்கணும். அதே மாதிரி திலக்கம் அதுவும் அவசியம் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். இதுல வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் நம்ம பண்ணிக்க கூடாது அப்படின்றதுதான். அதே மாதிரி வந்து கேட்டானந்தா அப்படின்றவங்க என்ன பண்ணாங்கன்னா இதுலயும் வந்து அவங்க வந்து கொஞ்சம் அந்த லிபரேஷன் வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சரிங்களா, சரி நம்ம வந்து இதையும் கொஞ்சம் அந்த அங்கிகள்ன்றது வந்துட்டு அந்த காவி உடை ரோப்ஸ், சரிங்களா, கொடிகள் அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஷிக்கா அதை தான் வந்துட்டு மென்ஷன் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதை கூட நம்ம வந்து தவிர்த்திடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா பிரபுபாத் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த மாதிரி நான் அறிவுறுத்தல அப்படின்றத சொல்லியிருக்காங்க. திலக்கம், ஷிக்கா, அதுக்கப்புறம் இந்த கண்டிமாலா, இது மூணும் வந்து எப்பயுமே இருக்கணும். இது மூணும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே கூடாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதெல்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கும்போது திலக்கம், கண்டிமாலா, இதை ஜென்ஸ்னா வந்து ஷிக்கா இதெல்லாம் வச்சுக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா வைகுண்டத்துல உள்ள நித்தியசுரிகள் இங்க பூலோகத்திலயும் இருக்கிற அந்த ஒரு நிலை நம்மளுக்கு வந்து தெரிய வரும் அப்படின்றதுதான். சரிங்களா, ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி எனக்கு ஒரு டவுட் மாதாஜி, ஷிக்கானா எப்படி இருக்கும் மாதாஜி? ஷிக்கானா சிண்டு சின்னதா கொஞ்சமா நீளமா வச்சிருப்பாங்க. இதுதான் கூட சொல்லுவாங்களா மாதாஜி, குடும்பி, சின்ன குடும்பி. இது மாதாஜி இப்ப பிக்சர்ல தெரியுது இல்ல, இதான் ஷிக்கா. ஹரே கிருஷ்ணா. ஆமா, இது வந்து டெம்பிள்ல இருக்கும் மாதாஜி. ஆமா, பிரீஸ்ட்னா என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஃபுல்லா ஷேவ் பண்ணிட்டு இது மட்டும் வச்சிருப்பாங்க கோயிலே இருக்கிறவங்க. இப்ப வந்து டபுள் இனிஷியேஷன் வாங்கிட்டு ஆனா ஒர்க் பண்றாங்க, கிரகஸ்தர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாம் வந்து ஃபுல்லா ஷேவ் பண்ண மாட்டாங்க. பட் ஆனா இது வந்து கொஞ்சம் லேசா வந்து அவங்க ஹெட்ல எப்பயுமே இருக்கும். அது இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்றத, அது மஸ்ட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அர்ச்சனா மாதாஜி ஓகேங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப திலக்கம் பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு கிளாஸ் பார்த்துட்டோம். ஸோ அதனால இதுல நிறைய வந்துட்டு இன்ஃபர்மேஷன்ஸ் வேண்டாம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ திலக்கம்ன்றதே நம்ம சரீரம் வந்து பகவானுக்கு சேவை செய்யறதுக்காக நம்மளுக்கு பகவானால் கொடுக்கப்பட்டது, அதுவும் இந்த ஹியூமன் லைஃப் அப்படின்றதுதான் இல்லைங்களா. ஸோ அந்த உணர்வு நம்மளுக்கு எப்பயுமே ஏற்படும் திலக்கம் வச்சுக்கும் போது. எப்பயுமே அந்த உணர்வு அதுதான். பிரசாதம் எடுக்கும்போது பகவானோட ரெமனன்ஸ் அதை நினைச்சு நம்ம அதோட உயர்வை நினைக்கணும். திலக்கம் வைக்கும்போது இந்த சரீரம் வந்து கோயில் மாதிரி, இதயத்துல ராதாகிருஷ்ணர் இருக்காங்க அப்படின்றது, இந்த சரீரம் வந்துட்டு புனிதமாகுது. அந்த 12 இடங்கள்லயும் நம்ம திலக்கம் வைக்கும்போது அந்த ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன் நம்மளுக்கு நல்லபடியா கிடைக்கும். அதே மாதிரி நம்ம இந்த சரீரத்தை நம்ம மறுபடியும் ஒரு சாதாரண இந்த ஜடவரக சந்தோஷத்துக்காக நம்ம அதை கொண்டு போக மாட்டோம்
அந்த ஒரு உயர்ந்த ஒரு இதோட இந்த சரீரத்தோட உயர்ந்த யூசேஜ், அதாவது இந்த எதற்காக இதை பயன்படுத்தணும் அப்படின்னா கிருஷ்ண பக்திக்காக, கிருஷ்ணருக்கு சேவை செய்யறதுக்காக அப்படின்னு நம்மளுக்கு புரிதல் ஏற்படும் இல்லைங்களா? ஸோ அந்த நிலையை நம்ம புரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணோம் வந்து திலக்கம் வைக்கணும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ அதனால மாதாஜி அதை ஒரு பேப்பர்ல எழுதி மாதாஜி கண்ணாடி பக்கத்துல வச்சாச்சு மாதாஜி. டெய்லி அத கண்ணாடி பக்கத்துல டெய்லி வைக்கிறப்ப அத சொல்லி சொல்லி எப்ப நமக்கு ஈஸியா மனப்பாடாயும். ஹரிபால் மாதாஜி கண்டிப்பா அந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி வச்சுட்டா கூட ஞாபகத்துல ஆமா இருக்கும். வைக்க ஆமா பழகுற வரைக்கும். சொல்ல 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 வந்துரும் மாதாஜி. கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. டிப்ஸ் கொடுத்திருக்கீங்க. தேங்க்யூ so மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. கண்டிப்பா கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. சோ அதனால இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இப்ப வந்து சொசைட்டி உறுப்பினர்கள், அதாவது இஸ்கான்ல சேர்ந்தவங்க, இந்த ஜிபிசி அப்படிலாம் சொல்றோம் இல்லைங்களா? அது மாதிரி யாரா இருந்தாலும், அதாவது நம்ம வந்து இப்ப ரெப்ரசென்ட் பண்றோம் அப்படின்னா உடை வந்து எது வேணாலும் அணிஞ்சிருக்கலாம். ஆனா நம்ம எந்த சூழ்நிலையும் திலக்கம் வந்து நம்ம அவசியம் வச்சிருக்கணும், ஷிக்கா இருக்கணும், அப்புறம் கழுத்துல கண்டி மாலா இது வந்து அவசியமா இருக்கணும் அப்படின்றத இந்த உரையாடல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இது வந்து கோயில், ராதாகிருஷ்ணர் குடியிருக்கிற கோயில். இந்த சரீரம் வந்து கோயில், இதயத்துல ராதாகிருஷ்ணரை நம்ம வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பிரதிபலிக்கும் நம்ம திலக்கங்கள்லாம் நம்ம வச்சுட்டு நம்ம இருக்கும்போது. ஸோ அந்த உணர்வை நமக்கு எப்பயுமே ஏற்படுத்தும். நம்ம கிருஷ்ணரோட பக்தர் அப்படின்ற அந்த உணர்வு நமக்கு எப்பயுமே அந்த திலக்கத்தோட இருக்கும்போது நமக்கு நல்லபடியா அந்த உணர்வை நம்மளால உணர முடியும். அதனால பாதுகாப்பு, இறைவனோட பாதுகாப்பு நமக்கு எப்பயுமே இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது மாதிரி மணிகளை போல அப்படின்றதுன்னா துளசி மாலை அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ அதே மாதிரி திலக்கமும் இம்பார்ட்டன்ட். இது ரெண்டும் அவசியம் நம்ம 24/7 நம்ம வந்து போட்டுட்டே தான் இருக்கணும் அப்படின்றதுதான். திலக்கம் இருக்க வேண்டும் அப்படின்றது இதுதான் வந்து வர்த்தக முத்திரை அப்படின்றது. இஸ்கான்ல நம்ம இப்ப கிருஷ்ண பக்தியில வைஷ்ணவர்களா இருக்கோம் அப்படின்னா மஸ்ட், திலக்கம் மஸ்ட் அப்படின்றத பிரபுபாதா இங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி டிவோட்டிஸ்லாம் சொல்லுவாங்க, எப்பயுமே வந்து இந்த கண்டி மேல போட்டிருக்காங்க இல்லைங்களா? இது வந்து எப்பயுமே ஒன்று ஸ்பேர் வந்துட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இதுல அவங்களோட லேடிஸ்னா ஹேண்ட்பேக்கு, இல்லைன்னா வந்து ஜென்ட்ஸ்னா அவங்களோட பர்ஸ் அந்த மாதிரி வச்சிருப்பாங்களாம். எதனால அப்படின்னா திடீர்னு இப்போ நம்ம டிராவல் பண்றோம், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல இது வந்து கயண்டுடுது, அருந்துடுது அப்படின்னா கூட உடனே எடுத்து அந்த கண்டி மாலை வந்து அவங்க வந்து போட்டுப்பாங்களாம். சரிங்களா? ஏன்னா அந்த கண்டி மாலை இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்றது அங்க தாத்பரியம். ஏன்னா கண்டி யம தூதர்களுக்கு வந்து யம தர்மராஜா சொல்லுவாங்களாம், கண்டி மாலை இருக்கிறவங்க, திலக்கம் வச்சிருக்கிறவங்க, நாக்குல வந்துட்டு எப்பயும் ஹரிநாமத்தை உச்சரிக்கிறவங்க, சரிங்களா, வைஷ்ணவர்கள் மொத்தத்துல அவங்க கிட்ட நீங்க போகவே கூடாது அப்படின்னு வந்து யம தர்மராஜர் வந்து யமதூதர்கள் கிட்ட சொல்லியிருப்பாங்க. இது வந்து அஜாமலா பாஸ்ட் டைம்ல நம்ம தெரிஞ்சுப்போம். இன்னொரு பாஸ்ட் டைம்ல இது வந்து நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி இந்த விஷயம்லாம் இருக்கிறதுனால எப்பயுமே திலக்கம் அணிஞ்சவங்க, அப்புறம் கண்டி மாலை அணிஞ்சவங்க, இவங்கெல்லாம் வந்து எந்த இடத்துல எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி அவங்க வந்து கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சண்டாளராக இருந்தாலும், அதாவது சூத்திரர்களோட கீழ்நிலையில இருந்தாலுமே அவங்க வந்து கண்டிப்பா இது பகவானோட லோகத்துக்கு அவங்க போவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். விஷ்ணு தூதர்கள் வந்து அவங்கள கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த நம்ம வந்துட்டு வைஷ்ணவர்கள் இனிஷியேஷன்லாம் வாங்கி நம்ம முறைப்படி ஒரு வைஷ்ணவர்கள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம யாரோட வீட்லயாவது போய் உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அவங்களோட 20 தலைமுறையினர் வந்து நரகத்திலிருந்து விடுபடுவாங்க. அப்ப எவ்வளவு உயர்ந்த விஷயம் இல்லைங்களா? யாரும் இனிஷியேஷன் எடுத்துக்கிட்டவங்க யாரும் அவங்க வீட்டுல போய் நம்ம வந்து உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம வாழ்க்கை எப்படி வாழறோம், நம்ம பக்தி மயமா தபஸ்ய வாழ்க்கையில அந்த மனித வாழ்வு, மனித பிறவி, அந்த உயர்ந்த நிலை அதை உணர்ந்து அந்த நிலை நம்ம வாழ்க்கை நம்ம வாழறோம் இல்லைங்களா? ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை இல்லாம. சோ இந்த அது கிருஷ்ணரோட பக்தனா இருக்கும். அப்போ அந்த மாதிரி அந்த நிலையில இருக்கும்போது நம்ம வந்து யார் வீட்லயும் போய் நம்ம உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட 20 தலைமுறையினரே வந்து நரகத்துல இருக்கிறவங்க கூட விடுதலை ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இங்க வந்து மகரிஷி கௌதமர் வந்து சொல்றாங்க அம்பரீஷ் மகாராஜர் கிட்ட, மிகப்பெரிய பாப செயல்களிலிருந்து விடுபட
கோபி சந்தனத்துடன் திலகம் அணிபவரை பாருங்கள். இந்த மாதிரி திலக்கம் வச்சுட்டு நாமம் வச்சுட்டு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம செஞ்ச பல பாபங்கள், மிகப்பெரிய பாபங்கள் கூட நம்மளை விட்டு போயிடும் பார்த்தாலே அப்படின்றத சொல்றாங்க. அப்ப வைஷ்ணவர்களோட அந்த சக்தி அதுதான், ஏற்றம் அதுதான். திலக்கம் என்றால் வெற்றி என்பது ஆளுமை. திலக்கம்னா அது வந்து வெற்றியை குறிக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால திலக்கம் நம்ம அவசியம் நம்ம அணியணும். நம்ம வந்துட்டு இது வந்து பாக்குறவங்களுக்கு நம்ம வந்துட்டு திலக்கம் இது இனிஷியேஷன் வாங்கிட்டு நம்ம வந்துட்டு ஒருத்தவங்க வீட்டுக்கு போய் நம்ம இருந்தோம் சாப்பிட்டோம் அப்படின்னா அவங்களோட தலைமுறைகள்லாம் நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி நரகத்துல இருந்து விடுதலை ஆவாங்க இதெல்லாம். ஆனா இதை நம்ம உணர்வோட வைக்கிறோம் பாருங்க. இந்த சரீரம் டெம்பிளா நினைச்சு பகவானை இதயத்துல நிறுத்தி நம்ம நாம ஜபம் பண்றது, துளசி மாலை அணியறது, இதெல்லாம் ரொம்ப உயர்ந்த ஒரு வரப்பிரசாதம். இதெல்லாம் நமக்கு இப்ப இதெல்லாம் வந்து நல்லபடியா ஒரு புரிதலோட நமக்கு வந்து அதுவும் ஒரு பானஃபைடு பரம்பராவில நமக்கு கிடைச்சிருக்குன்னா இதை விட வேற ஒரு அனுகிரகம் சுக்ருதி நம்மளுக்கு வேற எதுவுமே இருக்காது வாழ்க்கையில. இதை விட வேற எது கிடைச்சாலுமே அது இதை விட கம்மியானதுதான். ஏன்னா அது எல்லாமே நிரந்தரம் இல்லாதது இல்லைங்களா, டெம்பரவரியானது. ஸோ அதனால இருக்கல உயர்ந்த ஒரு விஷயம்ன்றது வைஷ்ணவர்களா வாழறது அப்படின்றதுதான். கிருஷ்ண பக்தியை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுன்றதுதான். இப்ப நமக்கு அந்த உணர்வு வந்திருக்கு இல்லைங்களா, நம்ம அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படுறோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அது புரியாம இருக்காங்க இல்லைங்களா ஃபாலன் சோல்ஸ், அவங்களெல்லாம் அவங்க எப்படி சொன்னா கேட்பாங்களோ அந்த அளவுக்கு நம்ம அவங்கள சொல்லி நம்ம என்ன பண்ணணும், நம்ம அவங்களையும் கிருஷ்ண பக்தியில கொண்டு வந்து அவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், இந்த வைஷ்ணவர்கள் அவங்களையும் நம்ம கொண்டு வரணும். அதுதான் நம்மளோட கடமை. பிரபுபாதா அதுதான் பண்ணிருக்காங்க. அதுதான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டியூட்டியா நம்ம அதை செய்யணும். இப்போ உடலில் திலகம் அணிவது அப்படின்றதான் பாக்குறோம். இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். 12 இடத்துல நம்ம வந்து திலக்கம் அணினோம். கேசவாய நமக, மாதவாய நமக, இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. நாராயணாய நமக அப்படின்ட்டு இதெல்லாம் நம்ம வந்து அவசியம் நம்ம தினம் உச்சரிச்சு நம்ம வந்து சொல்லணும். அதே மாதிரி குளிர் அறையில திலகம் வந்து பூசக்கூடாது அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் திலகம் உடலில் 12 பாகங்களில், அதாவது நெற்றி, தொப்புள், இதயம், தொண்டை, அடிவயிற்றின் ஓரங்களில், கைகள், தோள்கள், கழுத்தின் முனை, அதுக்கப்புறம் பின்பக்கம் இல்லைங்களா முதுகுல நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஒரு பொது இடத்தில் திலகம் அணிய முடியாது என உணர்ந்தால் குறைந்தபட்சம் நீர் திலகம் தடவ வேண்டும். இப்ப அதான் வெளியில நம்ம எங்கேயும் திலக்கம் போட்டுட்டு போக முடியாதுன்ற இடத்துல கண்டிப்பா நம்ம தண்ணீரால அந்த இடத்துல நம்ம பகவான் நாமத்தை சொல்லி நம்ம வந்து திலக்கம் வச்சுக்கிட்டு நம்ம போலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பத்மா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? சொல்லுமா. ஹரே கிருஷ்ணா. பிரபுபாதர் வைணவ திலகம் அணிவதை பற்றி ஒரு கதை சொல்கிறார். ஒரு காலத்தில் இந்தியாவில் ஒரு தொழிற்சாலை இருந்தது. அங்கு தொழிலாளர்கள் அனைவரும் இந்துக்கள் மற்றும் பெரும்பாலும் வைஷ்ணவர்கள். வைஷ்ணவர்கள் தங்கள் வைணவ திலகத்தை அணிந்து பணிபுரிய சுதந்திரம் பெற்றனர். மேலும் அவர்கள் மற்ற வைணவ உபகரணங்களையும் காட்டினார்கள். இருப்பினும் உங்க போட்டோவை கொஞ்சம் இது பண்ணுங்க மாதாஜி, தெரியல. தள்ளி விட்டு படிங்க. நீங்க தான் மாத்தணும் மாதாஜி, உங்க சிஸ்டம் கொஞ்சம் தள்ளுங்க, தள்ளிட்டு படிங்க. தள்ளிட்டேன். சிறிது காலத்திற்கு பிறகு தொழிற்சாலை புதிய நிர்வாகத்திற்கு சென்றது. புதிய உரிமையாளர் ஒரு முஸ்லிம். வியாபாரத்தை கையகப்படுத்த வேண்டிய முஸ்லிம் உரிமையாளர் இனி வைணவ திலகம் அணிந்து பணிக்கு வருவதை அனுமதிக்க மாட்டோம் என்று அறிவித்தார். பெரும்பாலான தொழிலாளர்கள் கீழ்ப்படிந்து உரிமையாளர் அறிவித்த தேதியில் அவர்கள் தங்கள் திலகம் இல்லாமல் தொழிற்சாலையில் தோன்றினர். இருப்பினும் ஒரு ஊழியர் அவர் தனது வாய்ப்பை பயன்படுத்தி கிருஷ்ணரை சார்ந்து இருப்பார் என்று நினைத்தார். எனவே அவர் மிகவும் தெளிவான வெள்ளை வைஷ்ணவ திலகம் அணிந்து வேலைக்கு சென்றார். தொழிலாளர்கள் அனைவரும் கூடியிருந்ததை கண்டு புதிய முஸ்லிம் உரிமையாளர் வைஷ்ணவ திலக்கம் அணிந்திருக்கும் இந்த ஒரு பக்தர் மிகவும் தைரியமானவர். அவர் தொடர்ந்து வேலை செய்ய திலகம் அணிய அனுமதிக்கப்படலாம். ஆனால் மற்றவர்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீல பிரபுபாதர் அமிர்தம் சத்வ ரூப தாச கோஸ்வாமி கோபி ஸ்ரீ கர்க்க சம்ஹிதா கேண்டோ 6 அத்தியாயம் 15 கோபி சந்தன திலகத்தின் பெருமைகள் ஸ்லோகம் 17.
மகாநதீனாம் ஸ்நானஸ்ய புண்ணியம் தஸ்யே தினே தினே கோபி சந்தன முத்ராபிர் முத்ருதே சதா பவேத். தினமும் கோபி சந்தன திலகம் அணிவர் அனைத்து புனித நதிகளிலும் தினமும் நீராடிய புண்ணிய பலனை அடைகிறார். ஸ்லோகம் 18. அஸ்வமேத சகசிராணி ராஜசூய ஸ்ரத்தானி ச சர்வாணி தீர்த்த தானானி வர்தானி ச ததைவ கிருதானி தேன நித்தியம் வை ச கிருதார்த்தோ ந சம்சயக. தினமும் கோபி சந்தன திலகத்தை அணிபவர் 1000 அஸ்வமேத யாகங்கள் மற்றும் 100 ராஜசூய யாகங்கள் செய்த பலனை அடைகிறார். எல்லா புண்ணிய ஸ்தலங்களிலும் தர்மம் செய்ததன் பலனை அடைகிறான். வாழ்க்கையின் இலக்கை அடைகிறான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்லோகம் 21. கோபி சந்தன லிப்தாங்கம் எதி பாப ஷைதர் யுத்தம் தம்னேதும் ந யம சக்தோ யமதூதா உத புனக. கடந்த காலத்தில் நூற்றுக்கணக்கான பாவங்கள் செய்திருந்தாலும் ஒருவன் கோபி சந்தன திலகத்தை அணிந்தால் யமராஜா அவரை அழைத்து செல்ல முடியாது. அப்படியானால் யமராஜாவின் தூதர்கள் அவரை எப்படி தொட முடியும்? ஸ்லோகம் 22. நித்தியம் கரோதி யஹ் பாபி கோபி சந்தன தாரணம் சப்ரியாதி ஹரேதம கோலோகம் பிராஹ்தே பரம். தினமும் கோபி சந்தன திலகம் அணியும் ஒரு பாவி ஜட உலகத்திற்கு அப்பாற்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவான கோலோகத்திற்கு செல்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. துளசி மணிகள் அது வேண்டாமா மாதாஜி? இது பாத்துடலாம் மாதாஜி, இது பாத்துட்டு அப்புறம் தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல வந்து பிரபுபாதா வந்து திலக்கம் அணியறதுல பத்தி ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. ஒரு கம்பெனில எல்லாரும் வேலைக்கு போறாங்க, திலக்கம்லாம் அணிஞ்சிட்டு போறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லபடியா போயிட்டு இருக்கு. அப்புறம் அந்த கம்பெனி வந்து முஸ்லீம் கிட்ட கை மாறுது. அப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திலக்கம்லாம் அணிஞ்சிட்டு வரக்கூடாது அப்படின்றத சொல்லிடுறாங்க. அப்படி வந்தா நாங்க வந்து அலோ பண்ண மாட்டோம்னு. உடனே என்ன பண்றாங்க, எல்லாரும் பயந்துட்டு, ஏன்னா வாழ்வாதாரம் பாதிக்கும் இல்லையா, சோ அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா திலக்கம் அணியாம போறாங்க. ஆனா ஒரு வைஷ்ணவர் மட்டும் என்ன பண்றாங்கன்னா திலக்கம் நல்லபடியா அணிஞ்சிட்டு போறாங்க. இத பார்த்த உடனே அந்த ஓனர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து தைரியம் அதிகம் அப்படின்னு சொல்லி, இனிமே இவங்க தினமும் திலக்கம் அணிஞ்சிட்டு வரலாம், ஆனா மத்தவங்க யாரும் அணிஞ்சிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு இது கிடையாது, பர்மிஷன் கிடையாது அப்படின்றத சொல்றாங்க. அதுதான் என்ன நிலையிலயும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டிட்டர்மினேஷன், அதுதான் நம்மளோட வைஷ்ணவ எத்திகேட்ஸை எப்பயும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே கோபி சந்தனத்தின் பெருமை, அது வந்து கர்க சமீதாவில மட்டுமே எவ்வளவு ஸ்லோகங்கள் இருக்கு. ஹரிபக்த விலாஸ்ல நம்ம பார்த்தோம்னா இன்னும் நிறைய கருட புராணம், ஸ்கந்த புராணம், இதுல இருந்தெல்லாம் நமக்கு வந்துட்டு நிறைய குறிப்புகள் வந்து இருக்கும். இப்ப கர்க சமீதால இருந்து என்னென்னலாம் வந்து நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்காங்கன்றதை பார்க்கலாம். திலக்கத்தின், அதாவது கோபி சந்தனத்தை வச்சு திலக்கம் வச்சுக்கிறதுனால நமக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, அனைத்து புனித நதிகளிலும், நதிகள் நிறைய இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்துலயும் தினம் நீராடிய புண்ணிய பலனை நம்ம அடையிறோம் அப்படின்னு. ஒரு ஊர்லயும் போயிட்டு நம்ம வந்துட்டு கங்கை யமுனையும் தேடி தேடிலாம் போக வேண்டாம், எல்லாரும் எங்க வந்துருவாங்க, கோபி சந்தனத்துல வந்துடுறாங்க. அப்ப எல்லா எஸ் மாதாஜி, எல்லா புனித நதிகளையும் நீராடின அந்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுதான். அதே மாதிரி அதான் சொன்னாங்க இல்லையா, பகவானுக்கு பக்தி பண்ணாலே அனைத்தும் திருப்தி அடையும். அதுதான் வேருக்கு தண்ணி ஊத்துனா மரமே செழிப்பா வளர்ற மாதிரி, நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணோம்னா எல்லா வகையிலும் எல்லாமே வந்து திருப்தியோட இருக்கும் நமக்கு. அதுதான் இங்க அதுதான் நம்ம பாக்குறோம். சோ எல்லா புனித நதிகளும் நீராடினது அந்த ஒரு பலன் நமக்கு கிடைக்குதுன்னு. அதுக்கப்புறம் 1000 அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன், 100 ராஜசூரிய யாகம். அஸ்வமேத யாகம்ன்றது இந்திரன் பதவி அடையுது, ராஜசூரிய யாகம்ன்றது அந்த சக்கரவர்த்தி நிலைய அடையறதுக்கு இல்லைங்களா. அது மாதிரி புண்ணிய ஸ்தலங்களில் தர்மம் செய்தனன் பலன். நிறைய புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கு, நைமிஷாரண்யம் இருக்கு, குருக்ஷேத்திரம் இருக்கு இல்லைங்களா, பத்ரிகாசிரமம் இருக்கு, இந்த மாதிரி புனித ஸ்தலங்கள் நிறைய இருக்கு. இந்த ஸ்தலங்கள்லாம் நம்ம நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் செய்ததன் பலனையும் நம்ம அடையிறோம். அப்புறம் வாழ்க்கையின் இலக்கு அடையிறோம்.
அதுதான் சரிங்களா. நம்ம வந்து கிருஷ்ண பக்திக்கு வராத வரைக்கும் நமக்கு வாழ்க்கையோட இலக்கு வேற வேறையா இருக்கும் இல்லையா. நிறைய பணம் இல்ல நிறைய பேர் புகழ் அப்படின்னு வேற ஏதோ டெம்பரவரியான விஷயத்துல மாதாஜி இந்த ஆ, ஸ்லோகங்கள்லாம் எதுல இருக்குன்னு சொன்னீங்க? பிரம்ம சம்ஹிதையில இல்ல மாதாஜி, இது மாதிரி கர்க சம்ஹிதா. கர்க சம்ஹிதாவா? ஓகே ஓகே ஹரே ஓகே, கிருஷ்ணா. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரில வேண்டாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை இலக்கு மெட்டீரியல் வாழ்க்கையில நம்ம கிருஷ்ண பக்தி இல்லாத வரைக்கும் நம்ம டெம்பரவரியான விஷயத்துக்குலாம் ஆசைப்பட்டு அது கிடைக்கலன்னா அதுக்காக வேற வேதனை எல்லாம் பட்டுட்டு இருந்தோம். ஆனா இப்ப நம்மளுக்கு கிருஷ்ண பக்தியில வந்ததுக்கப்புறம் நம்மளோட குறிக்கோள் போக்கஸ்டா இருக்கு. ஒண்ணுதான். செகண்ட் சாப்டர்ல பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, பக்தி செய்யறவங்களோட இலக்கு ஒண்ணுதான். ஆனா பக்தியில இல்லாதவங்களோட இலக்கு பல கிளைகளாக பிரிஞ்சிருக்கும் அப்படின்றது சொல்றாங்க இல்லைங்களா. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையோட இலக்கு என்ன, பிரதானமான இலக்கு என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. பக்தனா இருக்கணும், கிருஷ்ணருக்கு பக்தனா. அத ஜீவேர சொரூப ஹோய் நித்தியர கிருஷ்ணதாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. எப்பயும் நம்ம பகவானுக்கு பக்தி செயல் நம்மள ஈடுபடுத்திக்கணும். அந்த நிலையை நம்ம நல்லபடியா அடைஞ்சிடும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம் சரிங்களா. சோ அதனால அஸ்வமேத யாகம் செஞ்சது, ராஜேஸ்வரி யாகம் செஞ்சது, அப்புறம் நிறைய புனித ஸ்தலங்கள்ல தர்மங்கள் செஞ்சது, வாழ்க்கையோட இலக்கை நம்ம அடையிறோம் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம இதற்கு முன்னாடி பல பல ஜென்மங்கள் பகுநாம் ஜென்மனாம் அந்தே இல்லைங்களா, பல ஜென்மங்களா நம்ம செஞ்ச பாபங்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா அதெல்லாம் நம்மளை விட்டு போகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப கோபிச்சந்தன் திலக்கத்தை நம்ம அணியும் போது யமராஜரே வந்து நம்மள என்ன பண்ண மாட்டாங்களாம், நம்ம கிட்ட வர மாட்டாங்களாம். அப்படி இருக்கும்போது யமராஜரோட அவங்க தூதர்கள் நம்ம கிட்ட நெருங்கவே முடியாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதான் கிருஷ்ண பக்தி பக்தர்களுக்கு இருக்கிற அந்த நிலை சரிங்களா. இதை விட உயர்ந்த நிலை வேற என்ன இருக்கு இல்லைங்களா. பகவானுக்கே நம்மள பிடிக்குது, அப்புறம் எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும். அதே மாதிரி எல்லாத்தையும் நம்மளும் வந்துட்டு அந்த மனித நேயத்தோட அந்த பகவான் சொன்ன குணங்களோட இருக்கும்போது அந்த நிலையே வந்துட்டு உணர்வே வந்துட்டு ரொம்ப அலாதியா இருக்கும். தினமும் கோபிச்சந்திர திலகம் அணியும் ஒரு பாவி ஜட உலகிற்கு அப்பாற்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவான லோகத்திற்கு செல்கிறார் அப்படி நம்ம இங்க பாக்குறோம். அதுதான் நம்ம பக்தியில மட்டும் ஸ்திரமா இருந்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு பகவான் எதை மட்டும் பார்ப்பாங்களாம், அந்த பக்தியில ஸ்திரமா இருக்கோமா அப்படின்றத மட்டும் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த பக்தியில ஸ்திரமா இருக்கோம் அப்படின்னாலே நம்ம செஞ்ச பாபங்கள் கூட தொலைஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பக்தியை நம்மள நல்ல நிலைக்கு கொண்டு வரும் அப்படின்றது அங்க தாற்பயம். அது மாதிரி கோபிச்சந்தன்லாம் நம்ம அணிஞ்சுக்கிட்டு, ஏன்னா அதுல 12 இடங்கள்ல நம்ம வந்துட்டு பகவான் நாமத்தை சொல்லி நம்ம வைக்கிறோம் இல்லையா. சோ அந்த ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லபடியா ஏற்படும் போது நம்ம பாவமே செஞ்சிருந்தா கூட அதுல இருந்து நம்ம விடுதலையாகி நம்ம பகவான் லோகத்தை நம்ம அடையிறோம்ன்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் இப்ப துளசி மணி பத்தி நம்ம பார்க்கலாம். யாருக்கும் நான் படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் பிரேம மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. துளசி மணிகள். அவன் கடவுளின் நாய் என்பதை யமராஜா புரிந்து கொள்வார். அவரை சுட்டு வீழ்த்த கூடாது. ஒருவர் என்னிடம், சுவாமிஜி, இந்த துளசி மணிகள் ஏன் உங்கள் கழுத்திலோ அல்லது உங்கள் பக்தரின் கழுத்திலோ அணிவிக்கப்படுகின்றன என்று கேட்டார். எனவே நான் பதிலளித்தேன், ஒரு செல்ல நாய்க்கு காலர் இருப்பது போல நாமும் கடவுளின் செல்ல நாய்கள். எனவே இந்த காலர் எங்களுக்கு கிடைத்தது. யமராஜா அவன் கடவுளின் செல்ல நாய், அவனை சுட்டு வீழ்த்த கூடாது என்று புரிந்து கொள்வார் சிரிப்புடன். ஸ்ரீல பிரபுபாதா விரிவுரை, ஸ்ரீமத் பாகவதம் 6.1.34 to 39, சூரத், டிசம்பர் 19, 1970. வைஷ்ணவ உடைத்தர நிலைகள். வைஷ்ணவிகளுக்கு ஆடை பற்றி ஸ்ரீல பிரபுபாதர். ஒரு பெண் தெருவுக்கு செல்லும் போது அவளது உடல் முழுவதும் துணியால் மூடப்பட்டிருக்க வேண்டும். காஷ்ய முனி தனது மனைவியை நன்றாக அலங்கரித்து நன்றாக உடையணிந்திருந்தால் ஒழிய வீதியில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். இப்போது நாகரிகமாக விட்ட மினிஸ்கர்ட்டுகளை அவர் ஊக்குவிக்கவில்லை. ஓரியண்டல் நாகரிகத்தில் ஒரு பெண் தெருவுக்கு செல்லும் பொழுது அவள் யார் என்று எந்த ஆணும் அடையாளம் காணாதபடி அவள் முழுவதுமாக மூடப்பட வேண்டும். இந்த முறைகள் அனைத்தும் சுத்திகரிப்புக்காக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் 6.18.50. மரியாதைக்குரிய பெண்ணை சூரியனால் கூட பார்க்க முடியாது.
இந்த மினிஸ்கர்ட் அல்லது மினிஷர்ட்டை அனுமதிக்காதீர்கள். சிரிப்பு. வேத நாகரிகத்தின்படி மரியாதைக்குரிய பெண்ணை சூரியனால் கூட பார்க்க முடியாது. அசூரியம் பாஷ்யாத். சூரியனை எவ்வாறு தவிர்க்கலாம்? ஆனால் அப்படித்தான் சொல்லப்படுகிறது. ஒரு ஆணின் பெண்ணை பார்க்க சூரியன் சிரமப்படுவார். ஆம், அசூரியம். பஷ்யாத் அசூரியம். சூர்யா என்றால் சூரியன். சூரியன் முடியாது. சூரியனும் அவளை பின்தொடர்வான். அந்த பெண்ணை நான் எப்படி பார்ப்பேன்? ஸ்ரீல பிரபுபாதர் திருமண விழா மற்றும் விரிவுரை, மே 6, 1969, பாஸ்டன். மிகவும் அழகாகவும் கணவனை உயிரூட்டுவதற்காகவே தன்னை உடித்துக்கொள். எனவே அந்த வேத இலக்கியத்தின்படி கணவன் வீட்டில் இருக்கும் போது ஒரு பெண் தன்னை மிகவும் அழகாகவும் கணவனை உயிரூட்டுவதற்காகவும் தன்னை உடுத்திக் கொள்ள பரிந்துரைக்கப்படுகிறாள். கணவன் மனைவி அழகாகவும் மிக அழகாகவும் இருப்பதை பார்த்தால் அவன் கொஞ்சம் ஊக்கம் பெறுகிறான். அதே போல் ஒரு பெண் தன் கணவன் வீட்டை விட்டு வெளியில் இருக்கும்போது அவன் மிகவும் கராராக மிக கச்சிதமாக உடை அணிய வேண்டும். ஆனால் நோக்கம் என்ன? நோக்கம் கணவன். ஸ்ரீல பிரபுபாதர் புடவை அணிந்த ஒரு பெண் புடவை கட்டினால் நன்றாக இருக்கும். ஜாத்துராணியிடம் கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு நல்ல பெண்ணாக இருக்க வேண்டும். உடையும் தோற்றமும் சமூகத்தின் சமூக மாநாடு. புடவை அணிந்த ஒரு பெண் மிகவும் பெண்மையாக தெரிகிறார். சில ஆனந்த ஆசிரம ஆண்களும் பெண்களும் வந்தனர். ஒரு பெண் புடவை அணிந்திருந்தாள். பிரபுபாதா மற்ற பெண்களை நோக்கி, புடவை அணிந்த பெண் மிகவும் பெண்மையாக தெரிகிறாள் என்றார். ஸ்ரீல பிரபுபாதா நீலாமிருதா தொகுதி 2, விதை நடுதல், நியூயார்க் நகரம், 1966. இந்திய முறையில் ஆடை அணியும் போது அவர்கள் அழகாக இருப்பார்கள். பிரபுபாதா: ஆம், மாறாக இந்த பெண்கள் இந்திய முறையில் ஆடை அணியும் போது அவர்கள் மிகவும் அழகாக இருப்பார்கள் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆம். கிறிஸ்துவ பாதிரியார் ஸ்ரீல பிரபுபாதா அறை உரையாடல், திரு செனிக், ஜூன் 10, 1974, பாரிஸ். இந்த வேதியர் ஆடையும் நன்றாக இருக்கிறது, மிக அழகாக இருக்கிறது. சியாமசுந்தரா: ஆம், இது கல்கிடாசா மற்றும் அம்பிகா தேவி தாசி. பிரபுபாதா: இப்போது இந்த உடையில் நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். இந்த வேதியர் ஆடையும் நன்றாக இருக்கிறது, மிக அழகாக இருக்கிறது. இந்த ஆடையின் மூலம் அழகு 100 மடங்கு அதிகரிக்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் துவக்கங்கள், ஏப்ரல் 2, 1972, சிட்னி. விதவைகளுக்கு உடை. இந்த சுவாதி பெண்ணால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவள் இந்த வெள்ளை ஆடையை ஏற்றுக்கொண்டாள். அவள் கவர்ச்சியாக இருக்கக்கூடாது. ஒரு விதவை ஆபரணங்கள், நல்ல புடவை, அலங்காரம், முடியை அழகாக சீவுவது போன்றவற்றை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. கணவன் இல்லாத பெண்ணுக்கு இவை தடை செய்யப்பட்டுள்ளன. பிரபுபாதர் கடிதம், ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம், யமுனா மற்றும் தினதாரிணி, மாயாப்பூர், பிப்ரவரி 21, 1976. வைஷ்ணவர்களுக்கான ஆடை பற்றி ஸ்ரீல பிரபுபாதர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. இப்ப வந்து பெண்களுக்கான உடை, அது வைஷ்ணவர்கள்ல ஆடை எப்படி இருக்கணும் அப்படின்றது இந்த பார்ட் தான் இப்ப இருக்கக்கூடிய யங் லேடிஸுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு பார்ட். கண்டிப்பா மாதாஜி. ரொம்ப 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 மோசம். ஆமா ஆமா, அதனாலதான் ஆபத்து வந்துருது. என்ன பண்றது? ஹரே கிருஷ்ணா. ஓகே, அதான் நம்ம எப்பயுமே பெண்களை வந்து ரொம்ப பொக்கிஷமா பாத்துக்கிறத பத்தி தான் வேதத்துல நம்ம நிறைய பார்ப்போம். அவங்கள வந்து ரொம்ப பாதுகாப்பு, அதனாலதான் வந்து கணவனோட பாதுகாப்புல, அப்பாவோட பாதுகாப்புல, இல்லைன்னா பிள்ளையோட பாதுகாப்புல இருக்கணும். ஏன்னா அவங்க எப்பயுமே உயர்ந்த பொருளை தான் பாதுகாப்பா வச்சுப்பாங்க இல்லையா? அந்த ஒரு நிலைதான் வேதத்தின்படி நம்மள வந்து பாதுகாப்பா வச்சுக்கிறதுன்றது. சோ அந்த வகையில நீங்க வந்து பிரபுபாத் வந்து குறிப்பிட்டிருக்காங்க, எப்பயுமே வந்து ஃபுல்லா கவர் ஆயிருக்கணும், டீசெண்டா இருக்கணும். ட்ரெஸ்ஸிங்ன்றது வந்துட்டு மத்தவங்க முகம் சுழிக்கிற மாதிரி இல்ல தவறான எண்ணத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கவே கூடாது. அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஒரு பெண் வந்து இப்போ நான் வீட்டை விட்டு வெளியில போறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபுல்லா கவர் பண்ணிருக்கணும் தன்னை அப்படின்றது. வேதத்தின்படி வந்து சாரி தான்,
வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஆனாலும் நம்ம வந்து ஃபுல்லா கவர் பண்ணியிருக்கணும் அப்படின்றது தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த பேராகிராஃப்ல அதுதான் சொல்லியிருக்காங்க. வேறு எதுவும் குறைகள் வந்து அவங்களோட ட்ரெஸ்ல வந்து இருக்கவே கூடாது அப்படின்றது. அதுவும் இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மரியாதைக்குரிய பெண்ணை சூரியனால் கூட பார்க்க முடியாது அப்படின்றது. சரிங்களா? அப்போ அதான் சூரியன் வந்து இப்ப சூரியன் அப்படின்றது நம்ம வெளில போனாலே சூரிய வெளிச்சம் நம்ம மேல படதான் செய்யும். ஆனா, ஒரு உயர்ந்த நிலையில உள்ள ஒரு நல்ல கல்ச்சர்ல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அளவு தன்னை வந்து நல்லபடியா அவங்க வந்து அ ட்ரெஸ் வந்து அவ்வளோ நல்ல சீர்மையா அவங்க வந்து போட்டிருப்பாங்க அப்படின்றதான். சூரியன் கூட வந்துட்டு நம்ம இவங்கள பார்க்க முடியுமா அப்படின்னு வந்து பின்தொடர்ந்து போவாங்களாம். அந்த அளவுக்கு வந்துட்டு நாகரிகமா நல்ல நிலையில ட்ரெஸ் வந்து இருக்கணும் அப்படின்றத நம்ம இந்த பேராகிராஃப்ல நம்ம பார்க்குறோம். ஸோ என்னன்னா ஆடை வந்து ரொம்ப நீட்டா இருக்கணும். ம், தவறுதலா எண்ணம் ஏற்படுற மாரி இருக்கவே கூடாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது மாரி ரொம்ப அழகு எப்ப ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னா, கணவன் முன்னிலையில இருக்கும்போது, பெண் வந்து தன்னை அழகுபடுத்திக்கலாம். ஏன்னா, அந்த அந்த வகையில இருக்கும்போது, கணவனுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? தன்னோட மனைவி வந்து நல்ல நிலையில இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கும் ஏற்பட்டு, அவங்களுக்கு மன திருப்தி ஏற்படும் இல்லைங்களா? ஸோ, அந்த வகையில கணவன் இருக்கும்போது, நல்லபடியா அவங்க ட்ரெஸ் பண்ணிக்கிறதுல எந்த தப்பும் இல்ல அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது மாரி புடவை கட்டினா ரொம்ப நல்லது அப்படின்றத தான் இங்க நம்ம பார்க்குறோம். ஜாத்துராணி அப்படின்றவங்க. இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட்டு ம் லேடி இனிஷியேஷன் எடுத்துக்கிட்டாங்க. டிசைபிள் சரிங்களா? அ அந்த வகையில அவங்க தான் வந்து நல்ல ஆர்ட் பண்ணுவாங்க அவங்க. அவங்களோட ஆர்ட் தான் வந்துட்டு நெறைய வந்து இஸ்கான் டெம்பிள்ல வந்துட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில அவங்க வந்து சாரி கட்டியிருக்கும்போது, அ எ அவங்கள வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. அ சாரி அந்த சாரியில இருக்கிறது வந்து ரொம்ப அ நல்ல நிலையில இருக்கும். அதாவது மரியாதைக்குரிய விதமா இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அந்த புடவையில வந்து பெண்மை வந்து ரொம்ப நல்லபடியா வெளிப்படும் அப்படின்றது. தவறான எண்ணங்கள் எதுவும் ஏற்படுத்தாம இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பெண்மை வந்து நல்லபடியா வெளிப்படும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இந்திய முறையில ஆடை அணியறதுன்றது ரொம்பவே அழகு தரும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? வேறு நாகரீகத்த ஃபாலோ பண்றத விட இந்திய முறையில நம்ப ஆடை அணியும்போது ரொம்பவே அழகா இருப்போம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த வேதிர் ஆடையும் நன்றாக இருக்கிறது. மிக அழகாக இருக்கிறது அப்படின்றது தான். மத்ததுல சாரி வந்துட்டு பெண்கள் வந்து உடுத்திக்கணும். அதையும் ரொம்ப நேர்த்தியா அவங்க அத அணிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து விடோஸ் அவங்க வந்து எப்பயும் இந்த அலங்கார பொருட்கள அவங்க பயன்படுத்திக்க கூடாது. வெள்ளை நிற ஆடை. ஏன்னா இங்க வந்து ஒருத்தவங்க சுவாதி அப்படின்ற பெண் வந்து அங்க இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப அந்த வெள்ளை நிற ஆடையில சிம்பிளா இருக்காங்க. அத வந்து பார்த்து பிரபுபாதா வந்து மகிழ்ச்சி அடைஞ்சு சொல்றாங்க. பெண்களுக்கு வந்து அதுவும் இந்த கணவன் இல்லாத சமயத்துல அ நல்ல புடவையோ, அலங்காரம் அதிகமாவோ, முடியில நெறைய சிரசுல நெறைய அலங்காரம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இல்லாம இருக்கிறது தான் அவங்களுக்கு பாதுகாப்பு. அதுதான். சரிங்களா? அதுக்காக அந்த விஷயத்தங்கள தவிர்க்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில சாரி கட்டுறது தான் சிறந்தது. அதனால நம்ம டெம்பிளுக்குலாம் போறோம் அப்படின்னா, அவசியம் நம்ப புடவையில அவசியம் நம்ப போகணும் அப்படின்றது தான். ஹரே கிருஷ்ணா. ஆ வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? படிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் பிரபுஜி வாசிச்சு குடுங்க. ஹரே ஓகே கிருஷ்ணா. ஆ. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ம், ம். மாதாஜி. வைஷ்ணவர்களுக்கான ஆடை பற்றி ஸ்ரீல பிரபுபாதர். எங்களுடன் இருக்க விரும்பும் எவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். நீங்கள் நீண்ட முடிகளை வைத்திருந்தால் அவை அகற்றப்பட வேண்டும். எனது சீடர்கள் அனைவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். நம்முடன் இருப்பவர் கூட சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். அவர்கள் பார்வையிடலாம். ஆனால் எங்களுடன் இருக்க விரும்பும் எவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய கடிதம், உபேந்திரா, பிருந்தாவனம், 30 ஆகஸ்ட் 1974. பிரகாசமான 15 நாட்களில் மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மொட்டையடிக்க வேண்டும். எனவே நாம் மொட்டையடித்த தலை உடையவர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும். நீண்ட முடி உடையவர்கள் அல்ல. இது முரண்பாடு. மாதத்திற்கு ஒரு முறையாவது தலையை தெளிவாக மொட்டையடிக்க வேண்டும்.
பூர்ணிமா தினத்தன்று பிரகாசமான 15 நாட்களில் ஏகாதசிக்கு பிறகு 4 நாட்கள், பிரகாசமான 15 நாட்களில் 1 மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மொட்டையடிக்க வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை, ஸ்ரீமத் பாகவத் 5.6.3, பிருந்தாவனம், நவம்பர் 25, 1976. தேவைப்பட்டால் குட்டையான கூந்தலுடன் அமெரிக்க ஜென்டில்மேன் போல் உடை அணியலாம். மிகவும் அவசியமான பட்சத்தில் தலையை மொட்டையடித்து முடி நீளமாக வளரவிடாமல் இருக்க வேண்டும். மிகவும் அவசியமானால் ஒரு அமெரிக்க ஜென்டில்மேன் போல் ஆடை அணியலாம். குறுகிய முடி ஆனால் நீண்ட முடி தடை செய்யப்பட்டுள்ளது. நீண்ட கூந்தல் உடையவன் என் சீடனாக இல்லாததுக்கு காரணம் அவன் கொள்கைக்கு எதிரானவன். மிகவும் அவசியமான பட்சத்தில் தலைமுடியை குட்டையாக வைத்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் குட்டையான கூந்தலுடன் அமெரிக்க ஜென்டில்மேன் போல் உடை அணியலாம். ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய கடிதம், திஷ்டகேது, நியூயார்க், 17 ஜூலை 1976. தாடி வைக்காமல் இருப்பது நல்லது. ஆடை மாற்றம் குறித்த கிருஷ்ண உணர்வுள்ள ஒவ்வொருவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். நெற்றியிலும் மற்ற 16 இடங்களிலும் திலகம் இருக்க வேண்டும். வழக்கம் போல் கழுத்தில் மணிகள் தவிர தலையில் உச்சியில் சிகை இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அரிதாக ஒருவர் தாடியை தொடர்ந்து வைத்திருக்கலாம். ஆனால் ஹிப்பிகளிடமிருந்து தன்னை வேறுபடுத்தி கொள்ள அதை வைக்காமல் இருப்பது நல்லது. நாம் ஹிப்பிகள் அல்ல என்பதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம், பிரமானந்தா, கல்கத்தா, 11 அக்டோபர் 1967. பக்தர்கள் அனைவரும் வெள்ளை துணிகளை அணிந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் மிகவும் அழகாக இருக்கிறார்கள். பொதுவாக கிரகஸ்தர்கள் ஆண்களுக்கு வெள்ளையும் பெண்களுக்கு வண்ணமயமான புடவைகளும் அணிவார்கள். யாகங்களை செய்யும் போது மங்களகரமானதாக கருதப்படும் மஞ்சள் நிற துணியை அவர்கள் அணிவார்கள். இந்தியாவில் நம் வீட்டு பக்தர் ஆண்கள் அனைவரும் வெள்ளை துணிகளை அணிந்திருப்பார்கள். அவர்கள் அனைவரும் மிகவும் அழகாக இருக்கிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம், உபேந்திரா, அலகாபாத், 27 ஜனவரி 1971. நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் போல் உடையணிந்து இருக்க வேண்டும். வைஷ்ணவர்கள் திலகத்துடன் காந்தியுடன் மணிகள் முழங்க நீங்கள் பார்த்த உடனேயே நடைமுறையில் உங்களுக்கு தெரியும். இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கத்தினரை பார்த்தவுடன் அவர்களும் ஹரே கிருஷ்ணா என்று கோஷமிடுகிறார்கள். மற்றவைகள் ஆடையும் தேவை. நீங்கள் எப்போதும் திலகம், காந்தி மற்றும் ஷிகா, சூத்ரா ஆகியவற்றை கொண்டிருக்க வேண்டும். பிறகு ஒரு சாதாரண மனிதன் பார்த்தவுடன், ஓ, இது ஒரு ஹரே கிருஷ்ணா மனிதன், ஹரே கிருஷ்ணா என்று கோஷமிடுவார். தானாக நீங்கள் ஹரே கிருஷ்ணா பாடுவதற்கு வாய்ப்பளிக்கிறீர்கள். எனவே இது தேவைப்படுகிறது. முட்டாள்தனமான அயோக்கியர்கள் இதன் அவசியம் என்ன என்று கூறுகிறார்கள். இல்லை, இது அவசியம். நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் போல் உடையணிந்து இருக்க வேண்டும். இது அவசியம். எனவே பிரேஷனியா பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது. இல்லையெனில் அவர்கள் எப்படி ஈர்க்கப்பட்டனர்? உடனே அவர்கள் மிகவும் பக்திமான்களாகி ஹரே கிருஷ்ணா என்று ஜபிக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா கோஷம் அவ்வளவு எளிதல்ல. ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை, SP 3.28 19 அக்டோபர் 29, 1975, நைரோபி. நான் வெளிநாட்டவர்களிடம் ஆடையை கொடுத்தேன். அவர்கள் அதை எடுத்துக்கொண்டனர். எனக்கு முன் எத்தனையோ சுவாமிகள் அங்கு சென்றார்கள், கொடுக்கவில்லை. எதையோ எடுத்துக்கொண்டு இங்கு வந்து வெளிநாடு திரும்பிய சன்னியாசி என்று விளம்பரம் செய்து மக்களை சுரண்டுகிறார்கள். அவர்கள் தங்கள் அசல் உடையை கூட இழந்தனர். எல்லோருக்கும் தெரியும், நான் என் உடையை மாற்றியதில்லை. மாறாக நான் அந்த ஆடையை வெளிநாட்டவர்களுக்கு கொடுத்தேன். அவர்கள் அதை எடுத்துக்கொண்டனர். கோட், பேண்ட், தொப்பி அணிந்து வருமாறு ராமகிருஷ்ணா மிஷன்
ஆட்கள் என்னிடம் கோரிக்கை வைக்க வந்தனர். ஏனென்றால் அவர்கள் செய்கிறார்கள். அவர்களின் சுவாமிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் கோட் பேண்ட் தொப்பி அணிந்திருப்பார்கள். ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை எஸ்பி 1.9.48 ஜூன் 14, 1971 மாயாப்பூர். பக்தர்களின் துவக்கம், தூய்மை, உடைமாற்றும் செயல்பாடுகள் தொடர்பான தரநிலைகள். பக்தர்களின் தீட்சை, தூய்மை, உடை மற்றும் செயல்பாடுகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையேயான தொடர்பை கட்டுப்படுத்துதல் போன்றவற்றில் கிருஷ்ண உணர்வு தரநிலைகள் கண்டிப்பாக பின்பற்றுவதை நீங்கள் தலைவர்கள் காண்கிறீர்கள். பக்தி சேவை அபத்தமாக செய்ய முடியாது. கடிதம் மாதவனந்தா, லாஸ் ஏஞ்சல்ஸ், 1 ஜனவரி 1974. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப ஜென்ரலா முன்னாடி நம்ம இப்ப பிரபுபாதா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெண்கள் எப்படி ஆடை அணியணும்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா வேதத்தின் முறைப்படி ஃபுல்லா கவர் பண்ணிருக்கணும். ரொம்ப பார்க்கறதுக்கு மரியாதை தரக்கூடிய விதத்துல இருக்கணும். முகம் சுழிக்கும்படியோ இல்ல தவறான எண்ணத்தை ஏற்படுத்தும் மாதிரியோ உடை வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வேதிக் கலாச்சாரத்துல இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப ஜென்ரல் நம்ம பார்க்க போறோம். ஜென்ஸ் அப்படின்னாலே பிரம்மச்சரி, கிரகஸ்தா, இந்த சன்னியாசி இந்த நிலையில இருப்பாங்க இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிரகஸ்தர்கள் வந்து தலை வந்து ஃபுல்லா ஷேவ் பண்ணணும்னு கிடையாது. அவங்க வந்து நார்மலா இருக்கலாம். ஆனா நீண்ட கூந்தல் அப்படின்றது அதாவது இருக்கக்கூடாது. அதான் பொதுவா கலியுகத்துல மத்த யுகத்துல வந்துட்டு குணத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். ஒருத்தவங்க நல்ல குணத்தோட இருக்காங்கன்னா அவங்கள ரொம்ப வேல்யூ பண்ணுவாங்க. ரொம்ப நாலேஜ்டா இருக்காங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப வேல்யூ பண்ணுவாங்க. ஆனா கலியுகத்துல அப்பியரன்ஸ்க்கு தான் வேல்யூ இருக்கும். நல்லா அழகா இருக்காங்களா அவங்க ரொம்ப உயர்ந்தவங்க. பணம் அதிகமா இருக்கா உயர்ந்தவங்க. ஆனா குணம்ன்றது மறைக்கப்பட்டுரும். குணம் எப்படி இருக்குன்றது இம்பார்ட்டன்ஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நல்ல பேர் புகழ், நல்ல பணம், அதுக்கப்புறம் அழகு, நீண்ட கூந்தலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அதனால வந்து நிறைய வந்து அதை வந்து அழகுபடுத்திக்கிறதுக்காக நிறைய மெனக்கிடுவாங்க. இதெல்லாம் கலியுகத்தோட அடையாளம். அதை நம்ம பாக்குறோம். ஆனா வந்து மற்ற யுகங்கள்ல எப்பயுமே வந்து குணத்துக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் அதிகமா இருக்குமே தவிர இந்த விஷயங்களுக்கு எல்லாம் இருக்காது. வெளிப்புற தோற்றத்துக்கு இருக்காது. அப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? வைஷ்ணவ எத்திகெட்ஸ் நம்ம ஃபாலோ பண்றோம். பக்தர்களா இருக்கோம் இல்லைங்களா? சோ அந்த வகையில இந்த தலைமுடி அப்படின்றது அதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து தரக்கூடாது. அதுதான் அங்க தாத்பரியம். சன்னியாசி அப்படின்னா அவங்க வந்து முழுமையா வந்து தலையை வந்து அவங்க வந்து ஷேவ் பண்ணிருக்கணும். அந்த ஷிக்கா மட்டும் அவங்க வச்சிருக்கணும். இது அவங்களுக்கு கம்பல்ஷன். ஆனா கிரகஸ்தர்கள் அப்படின்னா அந்த மாதிரி முழுமையா ஷேவ் பண்றது இல்ல. ஆனா கொஞ்சம் வந்து அது டபுள் இனிஷியேஷன் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த ஷிக்கா வந்து கொஞ்சம் அளவு இருக்கணும் அப்படின்றதான் பொதுவா வந்துட்டு ஃபாலோ பண்றது. அதுக்கப்புறம் வந்து எப்போ வந்துட்டு அந்த ஷேவ் பண்றது அப்படின்னா கூட இந்த பௌர்ணமி முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? 15 நாட்கள்ல அதுல ஒரு நாள் வந்து அவசியம் வந்து அவங்க வந்து அந்த ஷேவ் பண்ற அந்த விஷயத்த வந்து அவங்க வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ட்ரெஸ் எப்படி வேணாலும் போட்டு, அதாவது அமெரிக்க உடையில இருக்கலாம். ஆனா வந்து முடி வந்து மிதமானதா தான் இருக்கணும். நீண்ட கூந்தல். ஏன்னா இப்ப பார்த்தோம்னா ஜென்ஸ் எல்லாம் கூட நல்ல நீட்டமா ஃபேஷனா வந்துட்டு முடி வச்சிருப்பாங்க இல்லைங்களா? ஆனா அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கூந்தல் வந்து தலைமுடி வந்து குட்டையா தான் இருக்கணும் அப்படின்றதுதான். அதான் இங்க பாருங்க. குட்டையான கூந்தலுடன் அமெரிக்க ஜென்டில்மேன் போல் உடை அணியலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் முடி வந்து கம்மியா இருக்கணும். அதுதான். ஆனா சன்னியாசிகள் அப்படின்னா முழுசா அவங்க ஷேவ் பண்ணிருக்கணும். அது மாதிரி தாடி வந்து வைக்காம இருக்கிறது சிறந்தது. ஆனா எப்பவாவது அது வந்து அனுமதிக்கப்படுது. அரிதாக ஒருவருக்கு அனுமதிக்கப்படுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இந்த லெக்சர்ல இருந்து. அதே மாதிரி வந்து கிரகஸ்தர்கள் அப்படின்னா அவங்க வந்து வெள்ளை நிற ஆடை வந்து அணிஞ்சிட்டு வரணும் கோயிலுக்கு வரும்போது. சரிங்களா? இப்ப சன்னியாசி அப்படின்னா அவங்க வந்து சாப்ரான் கலர்ல அவங்க உடை வந்து அணிஞ்சுட்டு வரணும். அதே கிரகஸ்தர்கள் அப்படின்னா வெள்ளை நிற குர்தா அந்த மாதிரி அவங்க அணிஞ்சிட்டு வரணும். சரிங்களா? அதே வந்து லேடிஸ் அப்படின்னா அவங்க கிரகஸ்தர்கள்னு கலர்ஃபுல்லான ட்ரெஸ் அவங்க போட்டுட்டு வரலாம் அப்படின்றதுதான். பொதுவாக கிரகஸ்தர்கள் ஆண்களுக்கு கிரகஸ்த ஆண்களுக்கு வெள்ளையும் பெண்களுக்கு வண்ணமயமான புடவைகளும் அணிவார்கள். நம்ம இப்ப டெம்பிளுக்கு போறோம்னா ஜென்ஸ் வந்து இப்போ
நம்ம தமிழ்நாட்டிலாம் பார்ப்போம் வேஷ்டி சட்டை அது போடுவாங்க இல்லைங்களா? அது நார்த் இந்தியாவிலனா குர்தா பைஜாமான்னு போடுவாங்க. அது வந்து ஒயிட்டு. அதை வந்து கலர் ப்ரிஃபர்டு கிரகஸ்தர்களுக்கு. சன்னியாசிகளுக்கு சாஃப்ரான் கலர் காவி உடை. பெண்கள் வந்து வண்ணமயமான புடவைகளை அணியலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மங்களகரமானதாக கருதப்படும் மஞ்சள் நிற துணியை அவர்கள் அணிவார்கள். மஞ்சள் நிற துணியை நம்ம வந்து அணிஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் வந்துட்டு உடையோட கலர் பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிலையில நம்ம இருக்கும்போது நம்ம வந்து ரொம்பவே அழகா தெரியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப வீட்டு பக்தர்கள்ன்றது கிரகஸ்தர்கள். அவங்க வந்து வெள்ளை நிற உடை அணியணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி கிரகஸ்தர்கள் வந்து ஃபுல்லா ஷேவ் பண்ணணும்னு கிடையாது. ஆனா மிதமான அளவு இது முடி வந்து இருக்கணும். அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் எப்பொழுதும் வைஷ்ணவர் போல் உடை அணிந்திருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதெல்லாம் அவசியம் இருக்கணும். இப்ப நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? 3 விஷயம் கண்டிப்பா இருக்கணும். ஒண்ணு வந்து கண்டிமாலா, இன்னொன்னு திலக்கம், அப்புறம் நம்மளோட உடையோட நிலை. அது வந்து வேதிக் கலாச்சாரத்தின் அடிப்படையில இருக்கணும். ஆனா இதே நம்ம ப்ரீச்சிங்லாம் போறோம் அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதெல்லாம் இப்ப வந்து ஒரு கீர்த்தன் பண்ணிட்டு போறோம். சரிங்களா? எல்லாரும் வைஷ்ணவர்கள்லாம் சேர்ந்து நமக்கே அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குது. எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து கீர்த்தன் பண்ணிட்டு ரோட்ல வந்துட்டு நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணோம் அப்படின்னா, திலக்கத்தோட, அப்புறம் அந்த எப்பயுமே அந்த என்லைட்மெண்ட், அந்த பீஸ், பிளிஸ்ஃபுல்னஸ் இதெல்லாம் வந்து வைஷ்ணவர்களோட முகத்துல தெரியும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கீர்த்தனோட நம்ம பாடிட்டு இருக்கும்போது கண்டிப்பா நம்மளோட கஷ்டங்கள்லாம் மறந்து நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம அதுல லயிச்சிருப்போம் இல்லைங்களா? அப்ப அந்த காந்தி, அந்த அட்ராக்ஷன் அது ரொம்ப இருக்கும். மணிகள் கீர்த்தன் பண்ணும்போது நம்ம இந்த கர்த்தாலாம் வாசிச்சுட்டு போவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம வந்துட்டு வைஷ்ணவர்கள் திலகத்தோட இந்த மாதிரி நம்ம வந்து போகும்போது இதெல்லாம் பார்த்த உடனே என்ன பண்ணுவோம்? எல்லாம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் உச்சரிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, பார்க்கிறவங்களுக்கும் சரி இவங்கள வந்து கிருஷ்ண பக்தர்கள் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் ஏற்பட்டு அவங்களும் ஹரே கிருஷ்ணா அப்படின்ற அந்த வார்த்தையை அவங்களும் உச்சரிப்பாங்க இல்லையா? ஸோ அப்ப இப்ப நம்மளுக்கு தெரியுது. இப்ப இந்த மாதிரி ஒரு அடையாளத்தோட நம்ம கீர்த்தன் பண்ணிட்டு பஜன் பண்ணிட்டு போகும்போது நம்மள பார்க்கிறவங்களுக்கும் கிருஷ்ண உணர்வு ஏற்படும். கிருஷ்ணனோட நினைவு ஏற்படும். அதே மாதிரி அவங்களும் ஹரே கிருஷ்ணான்றத உச்சாரணம் பண்ணுவாங்கன்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா சில சமயம் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இதற்கெல்லாம் ஏதாவது அவசியம் இருக்கா? இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு அந்த கிருஷ்ண உணர்வு, அந்த புரிதல் நல்லா இருக்கும். வைகுண்டவாசிகள் கீழே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதுதான் நம்ம எடுத்துக்கிறோம். எல்லாரும் டிவோட்டிஸோட யோசிச்சு பார்க்கலாமே, வைகுண்டத்துல நித்தியசூரிகள்லாம் என்ன பண்ணுவாங்க? பகவானை பிரைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அதே ஒரு நிலையில நம்மளும் இங்க என்ன பண்றோம்? எல்லாரும் ஒரே மாதிரி வைஷ்ணவ கல்ச்சரை ஃபாலோ பண்ணி ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு எல்லாரும் ஒரே மாதிரி அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணும்போது அது ரொம்ப பார்க்க மிகவும் அழகாக இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோங்களா? இப்ப இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாம எல்லாரும் அவங்கவுங்க விருப்பப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு திலக்கம் வச்சுட்டு வராங்க, வைக்காம வராங்க, கண்டி மாலை போட்டு வராங்க, போடாம வராங்க அப்படின்னா அது அவ்வளவு உயர்ந்ததா இருக்காது. எல்லாரும் கண்டி மாலை போட்டு எல்லாரும் திலக்கம் வச்சு எல்லாரும் வந்துட்டு வைஷ்ணவ ஆட்டர்ல நம்ம வரும்போது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை கீர்த்தனம் பண்ணிட்டு நம்ம இருக்கும்போது அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா ரம்யமா இருக்கும் இல்லைங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால இதெல்லாம் அவசியம். இதெல்லாம் ஏன் அவசியமா என்ன அப்படின்னா கண்டிப்பா அவசியம். நமக்கும் அந்த உணர்வு ஏற்படும், மற்றவங்களுக்கும் கிருஷ்ணனை நம்ம ஞாபகப்படுத்துறோம். அது ரொம்ப பெரிய புண்ணியம். பகவானை வந்து மற்ற கிருஷ்ண பக்தி வராதவங்களுக்கு நம்ம ஞாபகப்படுத்தணும். உடனே அவர்கள் மிகவும் பக்திமயமானவர்களாகி சிலவங்க அதுல ஈர்க்கப்பட்டு என்ன பண்ணுவாங்க? அவங்களும் ஹரே கிருஷ்ணான்னு நம்ம கூட சேர்ந்து கீர்த்தன் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா கோஷம் விடுவது அவ்வளவு எளிதல்ல, லேஸ்ல கிடைச்சிடாது. எல்லாருக்கும் அவ்வளவு ஈஸியா இந்த புரிதல்ன்றது வராது. இது வந்து அந்த ஆழ்நிலையில இருக்கும் நம்மளுக்கு அந்த கிருஷ்ண உணர்வுன்னு. அதை நம்ம கேட்டு கேட்டு பக்தர்கள் மூலியமா, பரம்பரை மூலியமா, ஆச்சாரியர்களோட அனுகிரகம், பகவானோட அனுகிரகம் மூலியமா கேட்டு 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 நம்ம ஆழ்நிலையில உள்ள அந்த கிருஷ்ண பக்திய வெளியில கொண்டு வர்றதுன்றது அவ்வளவு ஈஸியானது கிடையாது. ஆத்மார்த்தமா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நம்ம சொல்றது வந்துட்டு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. சரிங்களா? அதுதான். ஆனா அந்த அந்த நிலைக்கு நம்ம வந்துட்டோம்னா கண்டிப்பா ரொம்ப பிளெஸ்ட், சுக்ருதி உள்ளவங்க அப்படின்னு தான். நான் வெளிநாட்டவர்களிடம் ஆடையை கொடுத்தேன், அவர்கள் அதை எடுத்துக்கொண்டனர். பொதுவா இங்க இருந்து போறவங்க என்ன பண்ணுவாங்க?
நம்மளோட கலாச்சாரத்தை சொல்றதுக்காக வெளிநாட்டுக்கெல்லாம் போற சன்னியாசிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க போயிட்டு அங்கேருந்து ஏதாவது கத்துக்கிட்டு திருப்பி இங்க வந்து அதை நமக்கு கொடுப்பாங்க. ஆனா இங்க வந்து பிரபுபாதா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இங்க இந்த வைஷ்ணவ கல்ச்சரை எடுத்துட்டு போய் எல்லா இடத்துக்கும் அவங்க சேர்ப்பிச்சாங்க அப்படின்றதுதான். எல்லாரும் அதை அக்செப்டும் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றதுதான். இப்போ வைஷ்ணவ உடை எல்லாரும் அங்க ஃபாலோ பண்றாங்க. வேற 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 கண்ட்ரிலையும் இல்லைங்களா? திலக்கம் வச்சுக்கிறாங்க, கண்டி மாலை அணிஞ்சுக்கிறாங்க. அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியுது. பக்தியில இருக்காங்க, அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியுது. ஸோ அந்த மாதிரி பிரபுபாதா என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளோட கல்ச்சரை மற்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன ஆகும் சில சமயத்துலனா, இங்க இந்தியாவிலேருந்து போறவங்க கல்ச்சரை கொடுக்குறேன்னு போயிட்டு அங்கேயுள்ள கல்ச்சரை இவங்க இங்க கொண்டு வந்துருவாங்க. ஆனா இங்க பிரபுபாதா அந்த மாதிரி இல்லாம நம்மளோட கல்ச்சரை மற்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுவே பக்தர்களின் துவக்கம், தூய்மை, உடை மற்றும் செயல்பாடுகள் தொடர்பான தரநிலைகள். பக்தர்களின் தீட்சை, தூய்மை, உடை மற்றும் செயல்பாடுகள், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான தொடர்பை கட்டுப்படுத்துதல் போன்றவற்றில் இதெல்லாமே ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்ல வந்துடும் இல்லைங்களா? ஒரு ஜென் ஒரு மேலும் ஃபீமேலும் எந்த ஒரு அது நிலையில அவங்களோட பழக்கம் இருக்கணும் அப்படின்றது எல்லாமே ரெகுலேட்டட் பிரின்சிபல்ஸ்ல வந்துடும் இல்லைங்களா? ஸோ அந்த நிலையில அதுக்கப்புறம் நம்மளோட செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், அதுவும் நம்ம கேம்பிளிங்லாம் பண்ணக்கூடாது, அதில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நோ மீட் ஈட்டிங், இது எல்லாமே அதில் வந்து தூய்மையா இருக்கிறது, இந்த விஷயம்லாம் அதில் வந்துடும் இல்லைங்களா? ஸோ கிருஷ்ண உணர்வின் தரநிலைகள் கண்டிப்பாக பின்பற்றுவதை நீங்கள் தலைவர்கள் காண்கிறீர்கள். பக்தி சேவை அபத்தமாக செய்ய முடியாது. அப்ப நம்ம ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், இந்த வைஷ்ணவ எத்திகேட்ஸ் இதெல்லாம் நம்ம நல்லபடியா முறையா நம்ம ஃபாலோ பண்ணணும். தப்பும் தவறுமா செஞ்சோம்னா என்ன ஆயிடும்னா நம்மள கிண்டல் கேலி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும், நல்ல முறையில அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். மற்றவங்களையும் இந்த கிருஷ்ண பக்திக்கு, உயர்ந்த கிருஷ்ண பக்திக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம வைஷ்ணவர்கள் உடை பார்த்தாச்சு. வைஷ்ணவ சமுதாயத்தில் மரியாதை அப்படின்றத நம்ம அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். வாஞ்சா கல்பதருப்பஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனி வைஷ்ணவ நம. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.